எத்தனையோ பேருக்கு இந்த நாட்களிலே ஞான குறைவு இருக்கிறதே என்று ஒரு துக்கமும் மனதிலே ஒரு கலக்கமுமாய் காணப்படுகிறது. And today we can find a lot of people, they have lack of wisdom. That is something, a great grief and trouble in the heart. இங்கேயும் சிலர் வந்திருக்கிறீர்கள். Even here also you have come with that same status. காரியத்தை ஏற்றபடி செய்யக்கூடிய ஞானம் எனக்கு இல்லையே என்கிற ஒரு எண்ணத்தோடு வந்திருக்கிறீர்கள். You are all coming to play thinking, I'm not able to do a right thing at the right time. I have no wisdom. கர்த்தர் மேல் நம்பிக்கையாயும் பக்தியாயும் இருக்கிறவர்களுக்கு ஏற்ற சமயத்தில் அவர் போதிப்பார். And the people who have a godliness, who is having love with God, the right time he will instruct and teach them. Pilgrim's Journal le oru sambhavathai naan vaasithen. And even I read the one thing in the Pilgrim Journal. Adhe karyam Word of Christ magazine lum potirundargal. The same thing was written in the Word of God magazine. Adhu migavum oru putti pugatta koodiya oru karyamaga irundhar. It's something which is able to teach us about wisdom. Eppadi oru manidhanukku aandavar gnanam kodukkarar endru naan adai viyandu padithen. And while I read, it was astonishing how God is giving wisdom to any man. Oru aishwaryavanana Kristavan marithu ponan. And one Christian and a wealthy man was dead. அவன் மரிக்கு முன்பு அவனுக்கு 19 குதிரைகள் இருந்தன. அவன் மரிக்கு முன்பு தான் மரித்த பின்பு இந்த 19 குதிரைகளை என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு உயில் அல்லது ஒரு வில் எழுதி வைத்து மரித்தானான். And before his death, he had a 19 horses. And after the death, what should be done? He has written a will about it. அவன் எழுதின உயில் என்னவென்றால், And what the will he had written here now. இந்த 19 குதிரைகளில் பாதி என்னுடைய ஒரே மகனுக்கு கொடுக்கப்பட வேண்டும். And even the 19 horses, the half of it must be given to my elder son. நாலில் ஒரு பகுதி பக்கத்தில் இருக்கிறதான கிராம ஆலயத்துக்கு கொடுக்கப்பட வேண்டும். And 1/4 is must be given to the nearby church. ஐந்தில் ஒரு பகுதி எனக்கு ஒரு உண்மையில வேலைக்காரன் இருக்கிறான் அவனுக்கு கொடுக்கப்பட வேண்டும். 1/5 must be given to a servant who is so faithful. மரித்த பின்பு குதிரைகளை பங்கிடுவதிலே பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. And after the death of that man, there was a great trouble erupted in dividing those horses. கிராம பெரியவர்கள் இந்த குதிரை பங்கிடுவதிலே பெரிய தலைவேதனையாய் அவர்களுக்கு மாறிவிட்டது. And in dividing the horses, that became a great trouble for those people. 19 குதிரைகளில் பாதியை எப்படி கொடுக்க முடியும்? 19 horses, how it could be divided, given as a half? ஒரு குதிரையை வெட்டி கொடுக்க முடியுமா? Would any one horse could be cut into two pieces and given? ரெண்டு வாரம் அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றே தெரியவில்லை. And 2 weeks, they don't know what to do. கடைசிலே பக்கத்து கிராமத்தில் ஒரு பக்தி உள்ள ஒரு தேவ பக்தி உள்ள ஒரு வயதான முதியவர் ஒருவர் இருந்தார். But in the nearby village, they found one aged, pious man. அவரிடத்தில் நாம் இந்த காரியத்தை கொண்டு போவோம், அவர் என்ன சொல்கிறார் பார்ப்போம் என்று அவரை அழைத்தார்கள். And let us take the matter to him, let us call him, let's see what he answers. அவர் தன்னுடைய குதிரையிலே வந்தார். And he was coming in his horse. என்ன காரியம் என்று கேட்டார். And he asked, what was the matter? மரித்து போன மனிதன் எழுதி வைத்திருந்த உயிலை பற்றி இவர்கள் விவரித்து சொன்னார்கள். And they explained about the will written by the dead person. 19 குதிரைகள், it was 19 horses. அதிலே பாதி அவனுடைய ஒரே மகனுக்கு கொடுக்கப்பட வேண்டும். And half of it must be given to his only son. நாலில் ஒரு பகுதி பக்கத்தில் இருக்கிறதான கிராம ஆலயத்துக்கு கொடுக்கப்பட வேண்டும். And 1/4 must be given to the next nearby the church and the temple. ஐந்தில் ஒரு பகுதி உண்மையுள்ள வேலைக்காரன் ஒருவன் இருக்கிறான் அவனுக்கு கொடுக்கப்பட வேண்டும். And 1/5 of that must be given to that one faithful servant. அப்பொழுது முதியவர் சொன்னார், அதற்கு என்ன, நான் எளிதாக செய்து விடுகிறேன் என்று சொன்னார். And the aged man told, okay, I can do it very easily. அந்த 19 குதிரையும் வரிசையாய் கொண்டு வந்து நிறுத்துங்கள். And ask him to make to stand the 19 horses. 19 குதிரையும் வரிசையாய் கொண்டு வந்து நிறுத்தினார்கள். And he made to stand those horses one by one. பெரியவர் தான் வந்த குதிரையை 20th குதிரையாக நிறுத்தினார். And even the 20th horse was his aged man's horse. இப்பொழுது பங்கிடுவது ரொம்ப லேசாக மாறிவிட்டது. Now dividing those horses became an easy one. 20 குதிரைகளில் பாதி 10 குதிரைகள் ஒரே மகனுக்கு. And out of the 20, 10 has been given to the elder only son. நாலில் ஒரு பகுதி 5 குதிரைகள் அந்த கிராம ஆலயத்துக்கு. And that is 1/4, the 5 horses, even it was given to the nearby the church.
ஐந்தில் ஒரு பகுதி எத்தனை குதிரைகள் நாலு குதிரைகள் அது யாருக்கு உண்மை உள்ள வேலைக்காரனுக்கு That is one fifth that four horses and it was given to a faithful servant பத்தும் அஞ்சும் நாலும் எத்தனாச்சு பத்தொன்பது குதிரைகள் கடைசியில முதியோர் வந்த குதிரை இருந்தது அதுல ஏறி முதியோர் போய்விட்டார் And 10, 5, and 4, 19 horses. Finally, the elderly man who came in the house, he went back to his place. கிராமப் பெரியவர்கள் எல்லாரும் திகைத்து போனார்கள். Even all the elders of the village, they were so astonished. இது எங்கிருந்து வந்த ஞானம்? How he got this wisdom? தேவன் அந்தந்த வேளையிலே ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். And God is giving wisdom in then and there at the right time. நீ தேவ பக்தி உள்ள ஒரு ஆளாக இருந்தால் If you happen to be a pious and godly man, உன்னுடைய தலையை போட்டு நீ குழப்ப வேண்டிய அவசியம் இல்லை. And there is no need to confound and confuse your arm. அவனுடைய தேவன் அவனை நன்றாய் போதித்து உணர்த்துகிறார். And his God is able to teach and instruct him. ஏத்த சமயத்தில் நீ செய்ய வேண்டியது என்ன என்று கர்த்தர் உனக்கு போதிப்பார். At the right time, what you have to do, he will teach you. அதிசயமான தேவனே, ஆலோசனை தரும் கர்த்தரே. அதிசயமான தேவனே, ஆலோசனை தரும் கர்த்தரே. போல் சுமந்தவரே தாயின் கருவினில் காத்தவரே தந்தி போல் சுமந்தவரே தாயின் கருவினில் காத்தவரே அதிசயமான தேவனே ஆலோசனை தரும் கர்த்தரே அதிசயமான தேவனே ஆலோசனை தரும் கர்த்தரே ஆசையுந்தின் மாத்திரம் உம்மன்பு கீடேதும் உண்டோ ஆசையுந்தின் மாத்திரம் உம்மன்பு கொடி எந்தி பாசமாய் பறந்திடுதே நேசுகொடி எந்த பிசி பாசமாய் பறந்திடுதே நிசனையும் பேசொல்லி அழைத்தீரன்று நிசனையும் பேசொல்லி அழைத்தீரன்று நித்தம் கிருபை நான் மூடி சூட்டிடுவி நித்தம் கிருபை அதிசயமான தேவனே ஆலோசனை தரும் கர்த்தரே அதிசயமான தேவனே ஆலோசனை தரும் கர்த்தரே ஆசையுந்தின் மாத்திரம் உம்மன்பு கீடேதும் உண்டு உள்ளவனிடும் என்னில் இருப்பவர் பெரியவரே உலகில் உள்ளவனிடும் என்னில் இருப்பவர் பெரியவரே உந்தன் வல்லமையால் ஜெயம் பெற்றிடுவேன் உந்தன் வல்லமையால் ஜெயம் பெற்றிடுவேன் கர்த்தரின் முன்னே செல்வதால் கலங்கிடேன் அதிசயமான தேவனே ஆலோசனை தரும் கர்த்தரே அதிசயமான தேவனே ஆலோசனை
உயவன் கை களி மண்ணை போ தேவா உம்மிடம் ஒப்புவிதே உயவன் கை களி மண்ணை போ தேவா உம்மிடம் ஒப்புவிதே அதிசயமான தேவனே